எல்லோருக்கும் வணக்கம். எல்லா இடத்துலையும் கிளைமேட் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஊர்லலாம் சூடுல இருந்து இனி மழை காலம் வரப்போகுது. எங்களுக்கு இனி தான் சூடு வரப்போகுது. கிளைமேட் எல்லாம் மாறும்போது எல்லாருக்கும் இருமல், சளி அதெல்லாம் வரும். அந்த நேரங்கள்ல அதுக்கேத்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டாச்சுன்னா, நமக்கு அதெல்லாம் கொஞ்சம் சரியாகிற மாதிரி இருக்கும். நண்டு மிளகு மசாலா எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். கிராப் பெப்பர் மசாலா. இதை சாப்பிட்டோன்னு வைங்களேன், இருமல் சளியெல்லாம் பயந்து ஓடிரும். தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விடணும். பெருஞ்சீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் போட்டு இந்த எண்ணெயில் நல்லா இது வதங்கணும். கொஞ்சமாட்டு உப்பு, அதாவது இந்த உப்பு நண்டுக்கும் சேர்த்தே நான் இப்போ போட்டுடுறேன்னா, நல்லா இந்த வெங்காயம் கலர் மாறி வர்ற அளவுக்கு இதை கொஞ்சம் வதக்கணும். கை வச்சு வதக்கிட்டே இருக்கணும்னு வேண்டாம், கையை நம்ம எடுத்துட்டு அப்பப்போ வதக்கினாலும் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா இந்த எண்ணெயில் வதங்கும் போது ஒரு நல்ல வாசனை வரும். இனி இதில் நல்ல பாதி பாதியாட்டு வெட்டி வச்சுருக்கக்கூடிய நண்டை இதில் போட்டுடலாம். சிலர் நண்டு முழுசாகவே போடுவாங்க. நான் பாதி பாதியாக உடைச்சி போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லி பொடி போட்டு நல்லா இதை கொஞ்சம் கிளறிட்டு கொஞ்சமாக தண்ணி இதில் விடலாம். இந்தளவுக்கு நம்ம தண்ணி போட்டால் போதும். நண்டுலேருந்தே கொஞ்சம் நமக்கு தண்ணி வரும். நல்லா இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு, நண்டு பாருங்கள் இந்த கலரில் இருக்குல்ல, இது நல்லா வெந்து வரும்போது ஒரு ஆரஞ்சு கலர், டார்க் ஆரஞ்சு, ஒரு ரெட் கலர் அந்த மாதிரி இருக்கும். ரெட்டிஷ் ஆரஞ்சுன்னு சொல்லிக்கலாம். எடையே நம்ம கிளறி விடணும். கிளறும் போது தான் அந்த மசாலா எல்லாமே எல்லாத்துலேயும் நல்லா பிடிச்சி வரும். கிளறிட்டு திரும்ப மூடி வச்சு இந்த மாதிரி வேக வைக்கலாம். நமக்கு இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இந்த மாதிரி ஆக்சுவலாக இந்த சீ ஃபுட் இருக்குல்ல, எல்லாமே நமக்கு சீக்கிரமாகவே வந்துடும். கடைசியாக இதில் கொஞ்சம் கரம் மசாலா, மிளகு இடித்து வச்சுருக்கக்கூடிய மிளகு போடணும். அப்போ தான் அது நல்லா அங்கங்கேயே கொஞ்சம் துருன்னு இருக்கும். கொஞ்சம் நமக்கு சாப்பிடும் போது அந்த துருன்னு இருக்கக்கூடியது கொஞ்சம் கிடைக்கும் போது கொஞ்சம் அந்த எரிப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா இந்த கிரேவி மாதிரி இருக்குல்ல, அதை எல்லா இடத்துலையுமே நண்டுலெல்லாம் படுற மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்தோன்னே நம்ம ஆஃப் பண்ணியாச்சுன்னா இது கொஞ்சம் லிக்யூடாட்டு நமக்கு இருக்கும். இது கொஞ்சம் செமி கிரேவியாட்டு, கொஞ்சம் அந்த திக்கான கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பில் நம்ம கொதிக்க வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் திக்கான கிரேவியாட்டு வரும். கொஞ்சம் லிக்யூடாட்டு நமக்கு இருந்தாச்சுன்னா அது கொஞ்சம் சூப் மாதிரி டைப்பில் இருக்கும். இது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்காட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் 3வது ஸ்டேஜ் நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டாச்சுன்னா அந்த மசாலா எல்லாமே நண்டில் நல்லா பிடிச்சி ஒரு ட்ரையாட்டே நமக்கு வந்துடும். 3மே ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சைடிஷ் என்ன வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை செய்துக்கலாம். இந்த நண்டு பெப்பர் மசாலா இருக்குல்ல, இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன் பெப்பர் மசாலா பண்ணலாம். இதே மெத்தடில் நீங்கள் இறால் பெப்பர் மசாலா பண்ணலாம். முட்டையில் கூட முட்டை வேக வச்சுட்டு இதே மெத்தடில் கூட செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய்க்கு வாசனை, கருவேப்பிலைக்கு வாசனை இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த சட்டியில் கொஞ்சம் சோறு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா அந்த மசாலா எல்லாமே அதில் சேர்ந்துருக்குல்ல, அந்த மிளகு எல்லாமே அதில் இருக்கிறனால அதுக்கு டேஸ்ட்டும் வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம வத்தல் பொடி போடலை, பச்சை மிளகாய் போடலை, தக்காளி போடலை. இவ்வளோ இதே மெத்தடில் இப்படி காரம்னு சொல்லியாச்சுன்னா மிளகு மட்டும்தான் இதில் போட்டுக்கிறோம். நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாட்டு இருக்கும். இதில் புதினா, மல்லி இலை எதுவுமே இதில் போடக்கூடாது. கருவேப்பிலைக்க வாசனை தான் இதில் ரொம்ப தூக்கலாட்டு இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய்க்க வாசனை, அப்புறம் நம்ம இடித்து போட்ட மிளகுக்க அந்த டேஸ்ட்டு, அந்த வாசனை எல்லாம் இதில் நல்லா இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டாச்சுன்னா உங்களுக்கு அந்த இருமல் சளியெல்லாம் இருக்கும் போது அந்த தொண்டையில் ரொம்ப இதமாட்டு இருக்கும். நிறைய பேருக்கு நண்டு எப்படி சாப்பிடணும்னு தெரியாது. நண்டு இந்த மாதிரி நம்ம பாதியாக உடச்சி வச்சுருக்கோம்ல, நம்ம கையால் ஈஸியாக இந்த மாதிரி உடச்சிடலாம். உடைச்சா உள்ளாடி பாருங்கள், நம்ம விரலை வச்சே அந்த ஃப்ளஷ் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி அது பீஸாக இருக்கும்.
நண்டுலே ஆண் நண்டு, பெண் நண்டு அப்படின்னு 2 வெரைட்டி உண்டு. பெண் நண்டுல கொஞ்சம் நெறைய ஃப்ளஷ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வந்து எல்லாமே ஒரே மாரி தான் இருக்கும் அப்படின்னு நெனைக்கேன். நண்டுல நெறைய வெரைட்டில இது வந்து கொஞ்சம் இடிச்சு போட்டாச்சுன்னா, நமக்கு அந்த கால் எல்லாமே கொஞ்சம் நமக்கு உடைச்சு சாப்பிட கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நண்டுல நெறைய மெத்தட்ல வந்து நம்ம பண்ணலாம். எங்க அம்மா நெறைய மெத்தட் பண்ணுவாங்க. நான் ஆல்ரெடி கொஞ்சம் ரெசிபீஸ் நான் போட்டிருக்கிறேன். இன்னும் நண்டுல ஃப்ரையும் நான் போட்டிருக்கிறேன் நான். வேற இன்னும் அடுத்த ரெசிபில பார்க்கலாம். தேங்க் யூ.